ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன ப்ராடக்ட்னா நாய்ஸ் பிராண்டோட வாட்ச் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதுவுமே வந்து என்னென்னா முன்னாடி வந்து என்னென்னா ஸ்க்ரீன் டச் தான், சூப்பராக இருந்துச்சு வாட்ச்சு. பட் எனக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன், அது பார்த்தா அது ஜென்ஸ் வாட்ச் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் கொடுத்துட்டேன். ஸோ வாட்சை ஓப்பன் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்சோட ரேட் பார்த்தீங்கன்னா 1800 ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் 6000. ஸோ இந்த வாட்ச் ஓப்பன் பண்ணோன்னா ஒரு ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ஸ்கேனர் வச்சு இந்த நாய்ஸ்க்குன்னு தனியாக ஆப் இருக்குது. ஸோ ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ கனெக்ட் பண்ணோன்னா வாட்ச் வந்து ஆன் ஆகுது. இதோட சார்ஜர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. எனக்கே அது வந்து புதுசாக இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்தா ஜென்ஸ் வாட்ச் மாதிரி இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. ஸோ இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ப்ளூடூத் காலிங், ஸ்டிப் கவுண்டர், ஹார்ட் ரேட்டு, ஆக்சிஜன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் இந்த வாட்ச் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நாய்ஸ் பிராண்டு, நல்லா இருந்துச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய், டாடா.